Hello viewers, welcome to Teen Times. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சவுண்ட்ஸ் ஆஃப் ஸ்பேஸ். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சவுண்ட்ஸ், அதாவது ஒரு பிளானட்டோட சவுண்டை பற்றியும் உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த அப்கமிங் வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் நம்ம சூரியனை பற்றி பார்க்கலாம். சூரியனோட சவுண்டு ஓம் சவுண்டு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. சிலர் அது லோ பல்ஸில் இருக்க ஹம்மிங் சவுண்டுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு நம்மளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம மெர்க்யூரியோட சவுண்டை பற்றி பார்க்க போகிறோம். மெர்க்யூரிக்கு அட்மாஸ்பியர் கிடையாதாங்க. ஆனால் அது அதோட பார்ட்டிகல்ஸ் கூட ரிஃப்ளெக்ட் ஆகும்போது சில சவுண்ட்ஸ் க்ரியேட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதோட சவுண்ட்ஸை குவாக்ஸ்னு சொல்கிறாங்க. அதோட சவுண்டை கிளியராக கேட்கணுன்னா அந்த பிளானட் மேலே காது வச்சு கேட்டால் தான் இன்னும் நல்லா கேட்கும்னு சொல்கிறாங்க. எப்படியோ நம்மளால் அப்படி கேட்க முடியாது. வாங்க நம்ம இந்த வீடியோவில் அந்த சவுண்டை கேட்கலாம். அடுத்து நம்ம வீனஸை பற்றி பார்க்க போகிறோம். வீனஸோட சவுண்ட் ஒரு சின்ன ஸ்பீக்கரில் வச்ச டீப்பான பேஸ் வாய்ஸோட சவுண்டில் இருக்குமா. இப்போ வாங்க அதை போய் கேட்கலாம். நம்ம ஏர்த்தை பற்றி இப்போ பார்ப்போம். நம்ம ஏர்த்தோட சவுண்ட் ஒரு ஹம்மிங் சவுண்ட் மாதிரி இருக்குமா. அது நம்மளோட ஆழமான கடல்கள்லேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. வாங்க இப்போ அதை போய் கேட்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மார்ஸை பற்றி. மார்ஸோட சவுண்டை விண்டு ஸ்வெப்ட் சவுண்ட்னு சொல்கிறாங்களாம். வாங்க இப்போ அந்த சவுண்டை போய் கேட்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜூபிட்டர். ஜூபிட்டரோட சவுண்டு ரோர், அதாவது உரும்புகிற சவுண்டுனும், ஈரி அப்படின்னா எரிச்சலோடு இருக்க சவுண்டுன்னு சொல்லுவாங்களாம். வாங்க இப்போ போய் கேட்கலாம். அடுத்து நம்ம சேட்டனோட சவுண்டை பற்றி பார்க்கலாம். சேட்டனோட சவுண்ட் ஒரு ரோபோட் அழுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் அது ரொம்ப டிஸ்டர்பிங்காக ஹாரர், அதாவது பேய் படத்தோட மூவியோட சவுண்ட் மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. வாங்க இப்போ அதை போய் கேட்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யுரேனஸை பற்றி. யுரேனஸ் ஒரு ஐஸ் பிளானட். அதில் ஐஸும் கேஸும் தான் அதிகமாக இருக்கும். அதனாலேயே அதோட சவுண்ட் விண்டி, அதாவது காத்தடிக்கிற சவுண்டு தானா. வாங்க இப்போ அதை போய் கேட்கலாம்.
அடுத்து நம்ம நெப்டியூனை பற்றி பார்க்கலாம். நெப்டியூனோட சவுண்டை உஷிங் சவுண்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க அதை போய் கேட்கலாம். ஃபைனலாக நம்ம ப்ளூட்டோவோட சவுண்டை பற்றி பார்க்கலாம். ப்ளூட்டோவோட சவுண்டை ஃபால் சவுண்டுன்னு சொல்கிறாங்க. அது ஜஸ்ட் வைப்ரேஷன் தானும் சொல்கிறாங்க. வாங்க இப்போ அதை போய் கேட்கலாம். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட்டிருப்பீங்கன்னு தெரியும். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸோட நாளைக்கு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அன்டில் தென் ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப் அண்ட் ஆல்சோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்டேட்ஸ்க்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.